உமன்ஸ் ஹெல்த்னு சொல்கிறோம். நம்ம நாட்டில் வந்து 1 கிலோ ராயல் ஜெல்லியை 1 லட்ச ரூபாய்க்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. நான் சொல்கிற ரேட் வந்து 4 வருஷத்துக்கு முன்னாடி 1 கிலோ ராயல் ஜெல்லி 1 லட்சத்துக்கு எடுத்துகிட்டு போயிட்டு யூரோப்பியன் கண்ட்ரீஸில் 5 lakhs நிறைய வளர்த்து. அது நம்ம இந்திய தேனியில் விளையிறத விட இதை விட இன்னொரு தேனி கொஞ்சம் பெருசாக யூரோப்பியன் பீஸ்ன்னு சொல்லுவோம், இட்டாலியன் பீஸ்ன்னு சொல்லுவோம், இல்லைனா இம்போர்ட்டட் பீஸ்ன்னு சொல்லுவோம். அதில் வந்து நிறைய சரி ராயல் ஜெல்லி இந்தியன் பீஸ்ன்னு கிடையாது. ராயல் ஜெல்லி நமக்கு கொடுக்குது. அப்புறம் வந்து மகரந்த சேர்க்கை கொடுக்குது. இந்த மகரந்த சேர்க்கைக்கு தான் நீங்கள் அக்ரிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டும் ஹார்டிகல்ச்சர் டிபார்ட்மெண்ட்டும் கண்டினியூஸாக ஆர்டர் கொடுத்துட்டே இருக்காங்க. மகரந்த சேர்க்கை தகுதியை விவசாயிகள் வச்சு கொடுக்குறாங்க. விவசாயிகள் வந்து புரிய இல்லையோ காலப்போக்கில் கண்டிப்பாக புரிஞ்சுக்கலாம். ரெட் சாயில், குட் சாயில், குட் இரிகேஷன், அதாவது நல்ல மண், விவசாயத்துக்கு ஏற்ற உகந்த அளவில் அதை வந்து பக்குவப்படுத்திக்கலாம், நல்ல உரம் போடணும், நல்ல நீர் பாய்ச்சிக்கலாம். அப்படி இருந்தாலும் மகசூல் வந்து சில சமயத்தில் வந்து குறையுது. தேன் பூச்சிகள் இல்லாதது தேனீக்களும் சேர்த்து வச்சுட்டோம்னா அறுவடை வந்து 3 மடங்கு என்பதை பல நாடுகளுக்கு நம்ம ஊர் விவசாயத்துறை அதிகாரிகள், மினிஸ்டருங்க, சயின்டிஸ்டுங்க எல்லாம் போய் பார்த்துட்டு வந்து இப்போ நம்ம இந்தியாவில் தமிழ்நாட்டில் இந்த தேனி வளர்ப்பு தொழிலை வந்து அதிகமாக ஊக்குவிக்கிறோம். வளர்க்க கற்றுக்குங்க, நீங்கள் வளருங்க, இது உங்களுக்கு பிரயோஜனம். அதை நான் வளர்த்து பார்த்தப்போ தான் தெரியும் எந்த அளவுக்கு அது பிரயோஜனம். இந்த பக்கம் நமக்கு தேன் கொடுக்குது ரெண்டாக, அந்த பக்கம் வந்து காய்கறி உற்பத்தியை வந்து அதிகமாக்குது. இப்போ லேட்டஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா கொரோனா வந்து பார்த்தீங்கன்னா கொரோனாவுக்கு வந்து மருந்து கிடைக்காது, அது இதுன்ற கொரோனாவுக்கு வந்து இந்த பீஸ் கிங்ஸ் நம்மளை வந்து அந்த தேனீக்கள் கொட்ட பிறகு அந்த விஷம் வந்து நம்ம உடம்புக்குள்ள போது பார்த்தீங்களா, அந்த விஷம் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாது. கொரோனாவிலிருந்து நம்மளை காப்பாற்றுது. அதை சயின்டிஃபிக்காக ப்ரூவ் பண்ணிட்டாங்க. அப்புறம் ரொமாட்டிக் பெயின்னு சொல்கிறாங்க. அங்கங்கே உடம்புல தோன்றக்கூடிய சில வலிகளுக்கு இந்த தேனி நிறைய சித்தா டாக்டர்ஸ்லேயும் சொல்கிறாங்க. முதல்ல 50 சித்தா டாக்டர்ஸ்